இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்களாம் விவசாயத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க, தானா விவசாயிக்கு மரியாதை வந்துடும். ஒரு விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க நீங்க ரெடியா இருக்கீங்களா? என்னைக்காவது அந்த கேள்வியை கேட்டுருமா? விவசாயம் காப்போன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல டிபியில கிரீன் கலர்ல ஒன்ன வச்சுட்டு எல்லாரும் தற்கொலை பண்ணிட்டு சாகுறான். இந்த தலைநிறுத்து எப்ப மாறப்போகுதுன்னு கேட்டுக்கிட்டு நிறுத்திட்டு ஒரு விவசாயி தன்னம்பிக்கையோடு திருமணம் செய்து கொள்ளுன்னு ஒரு பெண் முன்னால வரட்டும். விவசாயிக்கு தாண்டா பொண்ணு கொடுப்பேன்னு கங்கணம் கட்டிட்டு ஒரு அப்பனும் அம்மாவும் நிக்கட்டும். தானா இங்க விவசாயத்துக்கு மரியாதை வரும்.